சளி இருமலுக்கான பாட்டி வைத்திய கஷாயம் எப்படி செய்யறதை இப்ப பார்க்கலாம். இந்த சிம்பிள் இன்கிரியன்ஸ் வச்சு மினிமம் ப்ராசஸோட இந்த கஷாயத்தை குயிக்கா 5 மினிட்ஸ்க்கு கீழே ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ என்னென்ன இன்கிரியன்ஸ் பண்ணோம்? இப்போ இதில் கற்பூரவள்ளி, வெத்தலை, துளசி, பூண்டு, மிளகு, திராட்சைப்பழம், இஞ்சி, சித்திரத்தை எல்லாம் போட்டிருக்கேன். எல்லா ஐட்டமுமே நம்ம வீட்டில் இருக்கும். சித்திரத்தை பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எல்லா இன்கிரீடியன்ஸையும் ஒரு பிளெண்டர்ல போட்டு கிடுகிடுன்னு அரைச்சி ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்தது என்ன பண்ணோம்? 2 டம்ளர் தண்ணி கொட்டு, கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டு வடிகட்டி கொஞ்சம் பாலை விட்டோன்னா கஷாயம் ரெடி ஆயிடும். காஃப் அண்ட் ஃப்ளூ இருக்கும்போது இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குயிக் ரெமெடி அண்ட் ஈஸி ரெசிபி. இந்த ரெசிபி கண்டிப்பாக எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.